மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். கடைசி பகுதி, 3வது பகுதி. ஓகே, இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरे वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकथा कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तस्तोहे अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த அத்தியாயத்தில் 72 ஸ்லோகங்கள். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து நெருக்கடியை சமாளித்தல் எப்படி, நமது உண்மையான அடையாளம் நான் ஆத்மான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நமக்கு வந்து 2 கடமைகள் இருக்குன்றதை பார்த்தோம். அதாவது ஸ்வதர்மா, நமக்கு ஒருத்தருக்கு தனிப்பட்ட கடமை இருக்கு, வர்ணாசிரம சங்கப்படி நம்ம கடமைகள் இருக்கு, உடல் கடமை. அப்புறம் ஆத்ம கடமை, சனாதன தர்மத்தை வந்து நம்ம பின்பற்றணும். அப்புறம் வந்து நீடித்த சந்தோஷம் என்னன்றதை பார்க்க போறோம். ஸோ நம்ம இன்னைக்கு 37வது ஸ்லோகம் படிக்கணும் இல்லைங்களா? 37. ஆமா, படிக்கட்டுமா? யாராவது புக் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா படிங்க. 37 படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. பகவதே வாசுதேவாய हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसि महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக.
ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பாருப்பா, நீ சண்டை போட்டேன்னு வச்சுக்கோவேன், உனக்கு வெற்றி கிடைச்சிச்சுன்னா நீ வந்து இந்த அஸ்தினாபுரத்துக்கு ராஜனாவ. இந்த பிக்சர்ல பாருங்க, இந்த அரசாள்வ, இந்த உலகத்தை வந்து நீ அரசாள்வ. இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, இறந்துட்டேன்னா நீ என்னோட லோகத்துக்கு வர போற. இதுக்கு ஏன் நீ ரொம்ப பெருசா அலட்டிக்கிற? இது 2 தான் நடக்க போகுது. 2 நடந்தாலும் உனக்கு சந்தோஷம் தானே? அதுக்கே நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறார். ஓகேங்களா? ஸோ அவர் ஏன் பண்ண மாட்டேன்றதுக்கு காரணம் என்னன்னா, அவள் உடல் ரீதியா பற்றுதல் வச்சிருக்கார். இவங்க எல்லாம் வந்து என்னுடையவர்கள், ரத்த சம்பந்தம் பற்று, அதனால என்னுடையவர்களை வந்து நான் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார் இல்லையா? ஆம், நம்ம எல்லாம் நீங்க யாருன்னு கேட்டு நம்ம என்ன பதில் சொல்லணும்? நான் ஆத்மா. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவுடைய பண்புகள் யாராவது சொல்லுங்க. ஆத்மா வந்து ரொம்ப நித்தியமானது, சின்னதா இருக்கு இல்லையா? யாராவது சைஸ் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அழிவற்றது. அது நம்ம முடியோட தலைமுடியோட நம்ம ஆ, தலைமுடியோட மேல் 10,000 கூறுகளுக்கு சமமானது. அழிவற்றது. அது வந்து பாத்தீங்கன்னா நெருப்புல எரிய முடியாது, தண்ணியில நினைக்க முடியாது, காத்துல உலர்த்த முடியாது இல்லையா? எந்த ஒரு ஆயுதங்களால வந்து தாக்கப்பட முடியாதுன்றத பார்த்தோம் இல்லையா? அந்த குணாதிசைகள் தான் அந்த ஆத்மா. ஸோ இந்த அழிவில்லாத ஆத்மாக்கு போயிட்டு நீ ஏன் இவ்வளோ சென்டிமெண்டலா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, சண்டை போடுப்பான்னு சொல்றார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. Okay, ma'am. सुख सुख दुःखे समे कृत्वा लाभालाभौ जया जयौ ततो युद्धाय युज्यस्व नैवं पापम् अवाप्स्यसि. हरे कृष्ण. இங்க என்ன சொல்றாருன்னா, சுக துக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிக்கிறாரு, சுக துக்க சமயக்கிருத்வா அப்படின்றாரு. அதாவது சுகம் துக்கத்தை வந்து நம்ம இன்ப துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். நீ என்ன பண்ணு, எனக்கு வெற்றி வரும், எனக்கு இது வெற்றி வந்துச்சுன்னா நான் சந்தோஷம் அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு லாப நஷ்ட கணக்கை போட்டுட்டு நீ சண்டை போடாத. உன்னோட கடமை, நான் சத்திரியன், நான் சண்டை போடணும் இல்லையா? இது கடவுளுடைய திட்டம். அந்த கடவுளுடைய திட்டத்துக்கு நான் கருவியா இருக்கணும். அந்த மாதிரி நினைச்சிட்டு நீ சண்டை போட்டீன்னா உனக்கு இதனால வரக்கூடிய, நீ நினைக்கிற பாரு, என் தாத்தாவை கொன்னா பாவம் ரத்தக்கரை ஆகும் அப்படின்னு சொல்ற பாரு, அந்த மாதிரி பாவம் எல்லாம் ஒன்றும் வராது. எந்த செயலை நம்ம செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்யணும். அதனால முகுந்தனை நினைச்சு பண்ணதுனால நமக்கு எந்த பாவமும் வராதுன்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் நம்ம கிளியாரிட்டா வச்சுக்கணும். அதே நம்மளுடைய புலன்களை திருப்தி பண்றதுக்கோசம் நம்ம ஒரு செயல்களை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா செயல்களுக்கும் எதிர் செயல் இருக்கும் இல்லையா? எவ்ரி ஆக்ஷன் ஆஸ் இட் ரியாக்ஷன் சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் விளைவுகள், ஒரு விளைவு இருக்கும் இல்லையா? அதனால வந்து நம்ம நல்வினைனாலும் தீவினைனாலும் பாதிக்கப்படுவோம் எப்போ நம்ம புலன் திருப்திக்கோசம் செய்யும் போது. ஓகேவா? அதனால அப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? தேவரிஷி பூதாப்த நிர்ணம் பித்ருணாம் நா கிங்கர நாயம் ரிணிச்சரஜன் சர்வாத்மான இஹ சரணம் சரண்யாம் கதோ முகுந்தம் பரிஹிருத கர்த்தம். யார் ஒருத்தர் வந்து இதுல என்ன சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, முகுந்தன் வந்து என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, முக்தியை கொடுக்கறவரு தான் முகுந்தா. யார் கடவுள் கிட்ட ஃபுல்லா வந்து சரணடைஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு யார்கிட்டயும் கடன் இல்லை. அதாவது ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல பிறந்த பிறகு நிறைய பேருக்கு கடன் பட்டிருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் சொல்லிட்டு இந்த 6 பேருக்கு ஒருத்த வந்து கடமைப்பட்டு இருக்கிறான். ஓகேங்களா? அதே நீ கிருஷ்ணனை நினைச்சிட்டு அவரை திருப்திக்கோசம் நீ செயல்பட்டன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய கடன் எல்லாம் வந்து உனக்கு இருக்கவே இருக்காது. அதனாலதான் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பித்ரு கடன் பண்றோம். பித்ரு பூஜை ஏன் பண்றோம்னா நம்ம அவங்க கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கோம். தேவர் பூஜை ஏன் பண்றோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம். முனிகள் வந்து நமக்கு வேதங்களை கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க கிட்ட கடன் பட்டிருக்கோம். பொதுமக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பால் கொடுக்குறான், ஒருத்தன் காய்கறி விற்கிறா, ஏதோ ஒரு விதத்துல ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் பட்டிருக்கோம். சோ அதை நீ கிருஷ்ண உணர்வோட செஞ்சா அதன் கடன் இல்லாம போகும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण.
एषा ते विहिता साङ्ख्ये बुद्धिर्योगे त्व इमां शृणु उत्तया युक्तो यया पार्थ कर्मबन्धं प्रहास्यसि. हरे कृष्ण. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். பிருதாவின் மகனே, இந்த அறிவோடு கர்ம செயல்பட்டால் பந்தத்தில் இருந்து நீ உன்னை விலக்கி கொள்ள முடியும். என்ன சொல்றாரு? சாங்கிய தத்துவத்தை இதுவரை சொன்னப்பா, நீ பாத்தீங்கன்னா பலன் செய்யாம யோகத்தை செய்யக்கூடிய அறிவை கொடுக்குறேன். அத மாதிரி செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை ஆவேன். இப்போ நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணுவோம், கோயில்ல போயிட்டு ஏதாவது அன்னப்பிரசாதம் பண்றோம், விநியோகம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் தண்ணி, சில பேர் எல்லாம் தண்ணி பந்தல் அதெல்லாம் போட்டு தண்ணீர் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அது புண்ணிய காரியம், நல்ல செயல். அதனால வரக்கூடிய கர்மா பாத்தீங்கன்னா புண்ணியம் வரும் நமக்கு. அந்த புண்ணியத்தினால நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் பிறக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது போயிட்டு சொர்க்க லோகத்துக்கோ ஏதோ போயிட்டு அனுபவிச்சுட்டு வரணும் இல்லையா? அதே கிருஷ்ண உணர்வோட செஞ்ச நல்லது செஞ்சாலும் சரி, தீயது செஞ்சாலும் சரி, நமக்கு தெரியாம, ஓகேவா, அது கிருஷ்ணர் பார்த்துப்பார். நமக்கு தெரியாது எந்த செயல்ல நற்விலை இருக்குது, கெட்ட வினை இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஓகேவா? சோ பொதுவா இங்க என்ன சொல்றாரு, உன்னுடைய புலன் திருப்திக்கோசம் நீ செயல்களை செய்யாத. ஓகேவா? சோ அவர் இப்ப தெளிவா சொல்றாரு, நீ உன் தாத்தாவை உடம்பதான் கொல்ற, ஆனா அந்த ஆத்மா பாத்தீங்கன்னா கொல்ல முடியாது. ஆத்மாவுடைய குணாதிசைகளை ஏற்கனவே சொல்லிட்டார் இல்லையா? ஆத்மா பாத்தீங்கன்னா உண்மையான இயல்பு விளக்கும் தத்துவத்தை குறிக்கிறது தான் இந்த நிர்கிருத்தின்னு சொல்லிட்டு ஒரு அகராதி இருக்கு, டிக்ஷனரி. அதுல சாங்கியத்துக்கு பொருள் சொல்றாங்க. ஓகேவா? சோ 2 வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கணும். சாங்கியன்னா என்னன்ட்டு, அதாவது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்குறது தான் அந்த தத்துவம். யோகம்னா புலனடக்கத்தை சொல்றது. ஓகேவா? சோ நீ என்ன பண்ண, புலநுகர்ச்சி அடிப்படையில நீ சண்டை செய்யாம, என் பாட்டனார்கள் இறப்பாரு அப்படின்னு நினைக்காத. அவங்களுடைய ஆத்மா இல்லையா, அது நித்தியமானது, அது யாரும் அழிக்க முடியாது. நீ சண்டை போடு. எப்படி ஒருத்தன் உடம்புல போட்டுட்டு இருக்க சட்டையை மாத்திட்டு இருக்கானோ, அதே மாதிரிதான் உடலை மாத்த போறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த சாங்கிய தத்துவம் பாத்தீங்கன்னா உண்மையான கபில முனி, அதாவது ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்றதுதான் லார்ட் கபிலா. அந்த கபிலர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் கிருஷ்ணரே அவதாரமா வந்தார். தேவஹூதிக்கு மகனா பிறந்தாரு. தேவஹூதி தாய், ஓகே, தாய்க்கே ஞானத்தை உபதேசம் பண்ணுவார். யாரு? கபில தேவர். அதுதான் சாங்கிய பிலாசபி. அந்த சாங்கிய தத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் பொருட்களால் ஆனது. ஓகேவா? ஆத்மா 2 விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2 விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடல் பாத்தீங்கன்னா தன்னுடைய பார்வையினால் தான் இந்த இயற்கையை பிரகிருத்தியை உருவாக்கினாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. எஸ் 40 இல்லையா? நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸ்வல்ப அபியாச தர்மஸ்ய, கொஞ்சமா பண்ணியா கூட உனக்கு லாபம் நிறைய இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? நீ என்ன செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்யு. ஓகேவா? இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருப்போம், ஏதோ ஒண்ணு படிச்சிருப்போம் இல்லையா? அதே பாத்தீங்கன்னா அடுத்த அடுத்த பிறகு ஒருத்தர் மனுஷன் இறந்துட்டான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்மத்துல அவன் என்ன பண்ணணும், மறுபடியும் 1ஆம் கிளாஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா, அந்த டிகிரி அடையறதுக்கு. அதே இப்போ நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் இந்த பக்தியில பண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், எங்க விட்டோமோ அங்கேயே தொடர்றோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் 5% பக்தி பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்மத்துல 6வது பர்சன்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. சோ பக்தி கொஞ்சம் பண்றதுனால கூட நமக்கு என்ன ஆகுது, நிரந்தரமா இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அது என்னைக்குமே மாற போறது இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் பண்ணாலும் அதுக்கு பலன் அடுத்த ஜென்மத்திலயும் கொடுக்குறாரு. ஓகேவா? கிருஷ்ணரு அதுக்கேற்ற மாதிரி உயர்ந்த பிறவி அடைவோம். நம்ம அதுக்கெல்லாம் கதை பார்த்திருக்கோம் இல்லையா? அஜாமிலன் கூட பாத்தீங்கன்னா அந்த பெயருடைய மகிமையை பாத்தீங்கன்னா அந்த ஜென்மத்திலே அவர் உணர்ந்தார். ஆரம்ப காலத்துல பிராமணனா இருந்தார் இல்லையா? தக்வா ஸ்வதர்மம் சரணாபுஜம் ஹரே பஜன்
अपाक्व अथ पतेत् ततो यादि यत्र क्वा वा भद्रम् अभूत् अमुष्य किं को वर्त आप्तो பஜாதா ஸ்வதர்மத்தக. ஸோ ஒருத்தன் வந்து தன்னுடைய செயல்களை வந்து எப்ப விடலான்னு பாத்தீங்கன்னா, அவன் கிருஷ்ணருக்கோசம் செயல்களை செய்யணும், இல்லைன்னா அவன் வீழ்ச்சி அடைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவன் வந்து கிருஷ்ண உணர்வோடு இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தானே, எவ்வளவுதான் இந்த பொருளாதாரத்துல வந்து முன்னேற்றம் இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை வேஸ்ட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இந்த தர்மம், உயர்ந்த தர்மம், இந்த உடலை எடுத்த பிறகு உயர்ந்த தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனாதன தர்மம். அதாவது கடவுளை புரிஞ்சுக்கிட்டு கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழணும். அதுதான் வந்து வாழ்க்கை. தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? ஒண்ணுமே இல்லை. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்பும் ஒருவனை மீண்டும் பக்தி தொண்டுக்கு வருகின்றன. நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. व्यवसायात्मिका बुद्धि एकेह कुरु नन्दन बहुशाखाह्यनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. हरे कृष्ण. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்று. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றது பல, அறிவோ கிளைகளை கொண்டது. ஓகேவா? சோ பக்தி பாதையில், அதாவது விவசாயாத்மிக புத்தி, அதாவது உறுதியான நம்பிக்கையோட கிருஷ்ண உணர்வோடு சில இருப்பவங்க வந்து பாத்தீங்கன்னா உன்னத லட்சியத்தை வந்து பரிபூர்ணமான பக்குவத்தை வந்து அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் சைத்தன்ய சரிதாமிரதத்துல சொல்றாங்க. ஸ்ரத்தா சப்தே விஸ்வாச கஹே சூத்ரஹ நிச்சய கிருஷ்ண பக்தி கையிலே சர்வ கர்ம கிருதஹாய. ஸோ இங்க என்ன சொல்றாங்க? கிருஷ்ண பக்தி இருக்கணும், அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது திடமான நம்பிக்கை இருக்கணும் கடவுள் மேல. ஏன்னோ ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி இருக்கக்கூடாது. திடமான நம்பிக்கை கிருஷ்ணர் மேல வச்சுட்டு ஸ்ரத்த சப்தே, அதான் சொல்றாங்க, கிருஷ்ண பக்தி கையிலே சர்வ கர்ம கிருதஹாயேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ கிருஷ்ணன் மேல பக்தி வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். அப்ப நம்ம என்ன வேலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட முன்னேறோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வாசுதேவே சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபா. ஓகேவா? ஏன்னா மகாத்மா சுதுர்லபான்னு அப்படின்னு சொல்றாங்க, அரிதானவன். ஓகேவா? ஸோ கடவுள் மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிற வந்து ரொம்ப ரொம்ப அரிதானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? யாரோ ஒருத்தர் தான், நிறைய பேர் இதை வந்து பார்க்கலாம் கேட்கலாம், பட் அறியறவர் வந்து ஒருத்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் மூல முதற் காரணம் வந்து கிருஷ்ணர்ன்றதை ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக குருவை அடையணும். ஸோ நம்ம இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கீழே உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, கண்ணாடி போட்டுட்டு. அவர் தான் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமநேசதாஸ். அதே மாதிரி ஒருத்தர் வீல் சேர்ல உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, அவர் நம்மளுடைய குரு மகாராஜா இஸ் டிவைன் கிரேஸ் ஜெயபதாகா சுவாமி மகாராஜ் அவர். ஓகேங்களா? அவர் தான் நமக்கு வந்து இஸ்கானுக்கு லீடிங் பர்சனா இருக்கார். ஓகேங்களா? அவர் தான் வந்து இப்போ குரு மகாராஜ். அவர் தான் நமக்கு எல்லாம் தீட்சை கொடுப்பார். இவர் சிக்ஷா குரு, அவர் தீக்ஷா குரு. ஸோ குரு மூலியமா தான் நம்ம வந்து கிருஷ்ணரை அடைய முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா குரு அஷ்டத்துல ஒரு 10 பேராகிராஃப் இருக்கு. யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ யஷ்யா பிரசாதா நகதி குடோதோபி தியாயந்தும் ஸ்ரீ சந்தியம் வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தன் தன்னுடைய ஆன்மீக குருவை திருப்தி படுத்துறானோ அவன் குருவை திருப்தி படுத்திட்ட முழு முதற் கடவுள் திருப்தி ஆகுறாரு. ஏன்னா குருன்றது கடவுளுடைய பிரதிநிதி. அவருடைய அங்கீகாரம் இல்லாம நம்ம வந்து கிருஷ்ண லோகத்துக்கு போக முடியாது. ஓகேங்களா? ஸோ நம்ம யாரோட கருணை வேணும்? நம்மளுடைய ஆன்மீக குருவோட கருணை வேணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. Yes, Mataji. यामिमां पुष्पितां वाचं प्रवदन्यत् विपश्चितः वेदवादरता पार्थ नान्यतस्तीति वादिनः कामात्मान स्वर्गपर जन्म कर्म फलप्रदा
கியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சிற்றுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் சொர்க்கலோகங்களுக்கும் ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்க்கையும் விரும்புவோர் இதைவிட வேறு எதுவும் இல்லை என்று உயர்ந்தது கூறுகின்றனர். சோ சிற்றறிவுடையவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சில வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. நீ இதை நம்மளே இப்ப நிறைய பாக்குறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சத்யநாராயண பூஜை பண்றாங்க. எதுக்கு? அதாவது குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா ப்ரமோஷன் ஆபீஸ்ல கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பலனை நோக்கி பண்றாங்க. ஓகேவா? அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொர்க்கத்துக்கு போகணும்ப்பா, சொர்க்கத்தை போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு வரணும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சொர்க்க லோகத்துல என்னப்பா அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கர்ம காண்டத்துல சொல்றாங்க, அபாம சோம அமிர்த ஆபூம அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்ஷாய அக்ஷாயாம் யா வை சதுர்மாசிய யஜ்ஞ சுக்ருதம் பவதி. ஓகே, சில பேர் 4 மாசம் தவம் இருப்பாங்க. ஓகேவா? அது இந்த சோம அமிர்தம் அபும் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சொர்க்கலோகம் சொல்றேன் இல்லையா, அங்க என்ன இருக்குன்னா 2 விஷயம் இருக்கும். ஒண்ணு சோமரசம். அதாவது இங்க மது எல்லாம் குடிக்கிறாங்க இல்லையா, வைன் விஸ்கு, அது மாதிரி அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்கு. அதை சோமரசான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை ரொம்ப டென்ஸா இருக்கும். ஓகே, அது குடிச்சிட்டு அங்க பாத்தீங்கன்னா பெண்கள் ரொம்ப அழகா இருப்பாங்க. ஓகேவா? இங்க இருக்க நம்ம உயர்லோகம் போக போக பெண்களுடைய அழகு கூடிட்டே போகும். ஓகே, சோ இவங்க இப்ப என்ன நினைக்கிறாங்க, மாதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு அங்க போயிட்டு அந்த சோமரசத்தை குடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அங்க ஒரு தோட்டம் இருக்கு. அது நந்தன கானான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தை பெயர். ஓகேவா? இதுதான் குறிக்கோள்னு கொஞ்சம் பேர் நினைச்சுப்பாங்க. ஆனா இந்த சொர்க்கத்துக்கு அப்பால் கோலோக்கல விருந்தாவனம் இருக்குது. அங்க நித்தியமான சந்தோஷம் கிடைக்குது. இது பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. என்னதான் சொர்க்கத்துக்கு போய் நீ அனுபவிச்சாலும் உனக்கு உன்னுடைய டெபாசிட் காலி ஆச்சுன்னா நீ வெளியே வரணும். ஓகேவா? அதுதான் இங்க சொல்றார். சோ இந்த மந்த புத்தி இருக்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. ஆனா உயர்ந்த ஞானம் உள்ளவன் கிருஷ்ணரை வழிபடுவான். நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. எஸ் மாதாஜி. भोगैश्वर्य प्रसक्तानां तह्यापकृत चेतसां व्यवसायात्मिका बुद्धि समाधौ न विधीयते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா சமாதி, அதாவது திடமான மனசு. ஓகேயா? உறுதியான மனசு. ஓகே, புலனின்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுள் பக்தி தொண்டிற்கு திடமான உறுதி உண்டாவதில்லை. அதாவது போக ஐஸ்வர்ய, அதாவது இந்த உலகத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு ஒருத்தனுக்கு ஆசை இருக்கோ, என்ன இருக்காதுன்னு சொல்றாரு, கடவுள் மேல பக்தி பண்ணணும்ன்ற திடமான உறுதி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ கர்ம காண்டர்கள், சிற்றறிவு படைத்தவர்கள் உறுதியான தீர்மானத்துக்கு அவங்களால போகவே முடியாது. ஏன்னா அவங்க எங்க சஞ்சலமாறாங்க, மனசு. அதாவது அனுபவிக்கணும், எனக்கு செல்வங்கள் வேணும்னு சொல்லிட்டு அவங்க மனசு எப்பவுமே அலைப்பாஞ்சிட்டு இருக்குது. சோ அதனால அவங்க உயர்ந்த லோகத்துக்கு போக மாட்டாங்க. சொர்க்க லோகத்துக்கு போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி வந்துடுவாங்க மறுபடியும் இந்த லோகத்துக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. त्रैगुण्या विषया वेद निस्त्रैगुण्यो भवार्जुन निद्वन्द्वो नित्यसत्त्वस्थो निर्योगक्षेम आत्मवान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. ஓகே, சோ நமக்கு தெரியும் 3 குணங்கள், ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம் சொல்லிட்டு இல்லையா. இந்த வேதங்கள்ல 3 குணங்களை பத்தி சொல்றாங்க. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. நீ பாருப்பா, இப்படி எல்லாம் மனசு சஞ்சலம் பட்டுட்டு இருந்தா இந்த 3 குணத்துடைய தாக்கம் உனக்கு தெரியுது. இந்த 3 குணத்துக்கு அப்பாற்பட்டு வா, சுத்த சத்துவ குணத்துக்கு வான் அப்படின்னு சொல்றார். எல்லா இருமையிலிருந்தும் விடுபட்டு பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்தும் விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. சோ நீ என்ன பண்ணு, இரட்டிப்புல இருந்து வெளியே வா. இரட்டிப்புல இருந்தான்னு வச்சுக்கோயேன், உன்னை என்ன பண்ணும், பந்தப்படுத்தும்.
நான் இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்காத, நீ வெளியே வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இங்க கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு உயர்ந்த ஞானத்தை கொடுக்குறார். ஓகேவா? வேதாந்த தத்துவத்தை வந்து சொல்றார். அதாவது இந்த வேதாந்த தத்துவத்துல வந்து முதல் கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம ஜிக்னாசு. ஓகேவா? ஹம், அது வந்து கடவுளை உயர் உன்னதமான கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஒருத்தனுடைய கேள்வி. அதாவது நான் யாரு, கடவுள் யாரு, எனக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னும் கீழ் நிலையில இருக்கிறோன்றத புரிஞ்சுக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. Yes, Swami. यावान् अर्थ उच्चपाने सर्वतः सम्प्लुतोदके तावान् सर्वेषु वेदेषु ब्राह्मणस्य विजानतः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு இருக்கு, அந்த கிணத்துல தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், சமைக்கலாம், துணி துவைக்கலாம், வீடு கழுவலாம் இல்லையா? அதே வந்து ஒரு பெரிய குட்டை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஏரிக்கரை இருந்தாலும் அதே தண்ணியை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதே மாதிரி செயல்களை நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அது போலவே வேதங்களில் வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள உள்நோக்கங்களை அறிவதனால் அடைய பெறும். ஓகேவா? சோ வேதங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க சின்ன சின்ன பரிகாரங்கள், அதை பண்ணிட்டு இருக்காம அதனுடைய உள்நோக்கத்தை நீ பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப தன்னை உணர்றது வந்து பாத்தீங்கன்னா 15வது அத்தியாயத்துல சொல்றாங்க. அதாவது சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னி விஷ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் வரும். வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருளும் நான் தான், வேதத்தை எழுதியவனும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய நித்திய உறவு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இதுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலயும் சொல்லியிருக்காங்க. அகோபத ஸ்வ பாச்சோ அதோ கரியான் யத் ஜீவ அக்ரே வர்த்ததே நாம திபூயம் தேபுஸ்தபஸ்து ஜீவுஹு சாஸ்னுர் ஆர்ய பிரம்மானுச்சுர் நாம கிரகந்தி ஏத. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதனோட ஸ்லோகம் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய நாமத்தை வந்து நம்ம ஸ்மரணம் பண்ணணும். நீ வந்து நாயை மாம்சத்தை உண்ணும் சண்டாளன், அதாவது கீழ்நிலையில பிறந்த குடும்பத்துல ஜாதியில பிறந்திருந்தாலும் இந்த புனிதமான நாமத்தை சொன்ன நீ என்ன பண்ற, உயர்ந்த இடத்தை உயர்ந்த இடத்தை வந்து அடையிற, அதாவது தன்னை உணர்தல், அந்த இடத்துக்கு வர நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? சோ ஒருத்த வந்து புனித யாத்திரைக்கு போறான்னு வச்சுக்கோங்க, அங்க குளிச்சுட்டு வருவான். எதுக்கு குளிச்சுட்டு வருவான்? பாவம் போகணும்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் பத்தாம இன்னும் என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை வந்து பார்த்துட்டு, அவர்கிட்ட அந்த ஆன்மீக குரு இருப்பாரு இல்லையா, அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுட்டு வரணும். அதுதான் வந்து அந்த புனித யாத்திரையின் நோக்கத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணும். ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இவர் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவாரு, எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்த நாமஸ்மரணம் பண்ணுவார். நாமஸ்மரணம் பண்ணிட்டு அவர் உச்சக்கட்ட நிலையில ஆனந்த பரவச நிலையில போயின பிறகு பைத்தியக்காரன் போல ஆடுவார். ஓகேவா? இதை பார்த்துட்டு ஒரு தத்துவவாதி அவர் என்ன சொல்றாரு, பிரகாஷானந்த சரஸ்வதினு ஒருத்தர் இருக்காரு, அவர் சிறந்த பண்டிதர். என்னப்பா நீ இந்த சின்ன வயசுல வந்து ஆஹ் சன்னியாசி எடுத்துட்டு இருக்க, இது வந்து நல்லது இல்லை. அதுவும் இல்லாம நீ ஒருத்தன் வந்து சன்னியாசினவன் என்ன பண்ணணும், கடவுளுடைய வேதங்களை படிக்கணும், உட்காந்துட்டு படிக்கணும், 4 பேருக்கு எடுத்து சொல்லணும். நீ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பாடிட்டு ஆடிட்டு இருக்கீ இல்லையா? சாண்ட் அண்ட் பி ஹாப்பின்னு சொன்னோம் இல்லையா? இஸ்கான்னாவே சாண்ட், டான்ஸ், பிரசாதம், இது 3 தான். நாம ஜபம் பண்ணணும், டான்ஸ் பண்ணணும், அப்புறம் பிரசாதத்தை சாப்பிடணும். இந்த 3 விஷயங்கள் தான் பண்ண சொல்லுவாங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நீ என்ன இப்படி இருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற. அதுக்கு வந்து உனக்கு யார் இதை சொல்லி கொடுத்ததுன்னு அப்படின்னு கேட்கும்போது என்னோட ஆன்மீக குரு சைத்தன்ய மகாபிரபு சொல்லுவாரு. அதாவது என்னுடைய ஆன்மீக குரு வந்து என்னை வந்து ஒரு முட்டாளுன்னு சொன்னார். என்ன மாதிரி ஒரு பெரிய முட்டாள் யாருமே இல்லை, உனக்கு வேதம்லாம் படிச்சு சொன்னா உனக்கு புரியாது, உனக்கு சிம்பிளா ஒண்ணு சொல்றேன், அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம், நீ அதை சொல்லு, வேதங்கள்ல படிச்ச பலனெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். ஓகேவா? சோ இவர் வந்து ரொம்ப தன்னடக்கமா வேதங்களை எழுதினவர் எல்லாம் இவர் தான்,
பட் இவர் என்ன சொல்றாரு, என்னோட குரு இப்படி சொன்னாரு, அதனால நான் அதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ சர்வேஷு வேதேஷு, ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் அடித்தளம் வந்து கடவுள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த வேதங்கள் இங்க பாக்குறோம் இல்லையா, கிணத்துல வந்து இது ஏன் கிணற வந்து இங்க சொல்றாங்கன்னா, கர்ம காண்டர்கள் நமக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் போயிட்டு போயிட்டு எடுத்துட்டு வர்றது. ஓகேவா? சிற்றறிவு கொண்டவர்கள் தான் இந்த மாதிரி சடங்குகளை செஞ்சுட்டு லாபம் அடைப்பாங்க. ஆனா உயர்ந்த நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வேதங்கள்ல வந்து உயர் நோக்கம் என்னன்னா, கடவுளை வந்து புரிஞ்சுக்கிட்டு நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய உறவை வந்து புதுப்பிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் பெரும் நீர்த்தேக்கத்துடைய நோக்கம். இந்த பாயிண்ட் புரிஞ்சிச்சுங்களா? कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा மத்தாஜி கொஞ்சம் நல்லா வச்சு சொல்லுங்க மத்தாஜி, லோவா இருக்கு வால்யூம். हेतुर्भूत् मा ते सङ्कोत्स्व कर्मणि. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்ற, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலனில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்மள என்ன பண்ணணும், நமக்கு என்ன கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கோ நம்ம அதை செய்யணும். அதாவது நம்ம இப்பெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்ப தலைவியா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ண உணர்வோட இருக்கணும் இல்லையா? நம்மளை பார்த்துட்டு நம்ம மக்களும் வந்து கிருஷ்ணர் நாமத்தை வந்து ஜபிக்கணும் இல்லையா? கிருஷ்ணரை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சுக்கிட்டு அவருக்கோசம் நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? நம்ம இன்னும் வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள் தான் இல்லையா? இன்னொரு வந்து பர்ஃபெக்ட் ஆயிட்டும் நம்ம நினைக்க கூடாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளுடைய கடமைகளை வந்து நம்ம செய்யணும். அப்புறம் வந்து பாருங்க, நான் பக்தி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல என்ன பண்ணக்கூடாது, நான் ஜபம் பண்ணணும், நீ போய் அந்த வேலையை செஞ்சுக்கோ, நீயே சமைச்சு நீயே சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடாது வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம் இல்லையா? நம்ம கடமை சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை பிரசாதமா கொடுக்கணும். அப்புறம் வந்து கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு பட்டுதல் வச்சிருக்க கூடாது. ஓகேவா? ஸோ அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்றாரு, கிருஷ்ண உணர்வோட உன் கடமைகளை நீ செய்யின்னு சொல்றார். ஓகேவா? சோம்பேறியா இருக்க வேண்டாம்னு சொல்றார். ஓகே? ஸோ பற்றுதல் இல்லாமல் கடமையை செய்தல் நமக்கு என்ன, நம்மளுடைய மனசு பக்குவம் அடையும். நமக்கு என்ன தெரியும், நான் தான் அதிகாரி இல்லைன்றத நமக்கு ஒரு பாயிண்ட் நல்லா விலாவரியா தெரியும். என்ன பலன் எனக்கு தேவையோ அதை கிருஷ்ணர் கொடுப்பார் இல்லையா? நம்ம பலன் மேல பட்டுதல் வச்சுக்க கூடாது. நான் தான் இதை எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நாளா அங்கலாச்சிப்போம், நான் தான் பண்றேன் எல்லாம் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எந்த பலனுக்கும் காரணமே இல்லை. ஏன்னா ஒரு செயலை செய்யணும்னா நம்ம 5ல் 1 பங்கு தான் வகிக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட்டை ஃபுல்லா நம்ம எடுத்துக்க கூடாது. கடமைன்னு சொல்லிட்டு நம்ம செயல்களை செய்யணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. योगस्थ कुरु कर्माणि सङ्गं त्यक्त्वा धनञ्जय सिद्धयः सिद्धयो समो भूत्वा समत्वं योग उच्यते. हरे कृष्ण. ஸோ இங்க என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து யோகத்தை பயிற்சி பண்ணுன்னு சொல்றாரு. அதாவது நம்ம இந்த இடத்துல 4 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பார்த்தோம், யோகான்னு வந்து புலனை வந்து அடக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அறியப்படும். அதாவது மனசை வந்து சமநிலையோட வச்சுக்கோ இல்லையா? பற்றுதல் இல்லாம உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நீ செய்யு. ஓகேவா? இதுதான் வந்து யோகம் சொல்றார். ஓகேவா? சோ மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம கிருஷ்ணருக்கோசம் நம்ம செயல்களை செய்யணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண உணர்வோட ஒருத்தன் செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவன் கிட்ட இருந்து என்ன போயிடுது, நான் தான் அதிகாரி, நான் தான் உரிமையாளர்ன்ற எண்ணம் வந்து போயிடுது. போயிட்டு என்ன எண்ணம் வருது, நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன். ஓகேவா? அவர் வந்து கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும்னா, கிருஷ்ணரை நேர சேவை பண்றது அவருக்கு பிடிக்காதான். அவருடைய பக்தனுக்கு தொண்டு செஞ்சு அவருக்கு அவ்வளவு அளவுக்கு பிடிக்கணுமா. அதனாலதான் ஆச்சாரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தாசானு தாசானு தாசானுக்கு தாசன். அதாவது 100 முறை தாசானுக்கு தாசனுக்கு, அவருடைய கிருஷ்ணருடைய பக்தருக்கு நான் சேவனுக்கு சேவனுக்கு சேவனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இல்லையா? அதுதான் உண்மையான கிருஷ்ண உணர்வுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ சத்திரியம்பா, அதனால நீ போயிட்டு என்ன பண்ணு, சண்டை போடு, வர்ணாசிரம தர்மத்தை வந்து பின்பற்றணும்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணத்துல கூட சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணாதான் விஷ்ணுவை நம்மளால திருப்திப்படுத்த முடியும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। दूरेण ह्यवरं कर्म बुद्धियोगात् धनञ्जय बुद्धौ शरणम् अन्विच्छ कृपणा फलहेतवः। சோ தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. நமது செயலின் பலனை அனுபவிக்க விரும்புபவர்கள் கஞ்சர்களே ஆவார். என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் தனஞ்சயான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறார். பாருப்பா, நீ என்ன பண்ணு, பக்தி தொண்டை வச்சு நீ செயல்களை செஞ்சு என்கிட்ட வந்து சரணடை. ஆஹ் எல்லா விதமான பற்றுகளை விருந்துட்டு எனக்கோசம் செய்யின்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இது ஏற்கனவே அவர் வந்து புத்தி யோகத்துல சொல்லியிருக்கார் இல்லையா? அதாவது கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கோசம் செய்யற செயல்கள் தான் வந்து புத்தி யோகம் இல்லையா? அத பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பக்தி யோகத்தை வந்து நம்ம பண்ணணும். அப்படி இல்லாம நான் சம்பாரிச்சேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு இருந்தா அவர் கஞ்சர்கள். ஓகேவா? நம்மளுடைய செயல்களின் பலனை வந்து நம்மளே அனுபவிச்சுன்னு வச்சுக்கோவேன், நம்ம கஞ்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அது வந்து என்ன பண்ணும், பந்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ பந்தத்தை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் பிறப்போம், அந்த நிலைக்கு வருவோம். சோ உண்மையான யோகம் நம்மளுடைய கடமைகளை பற்று இல்லாம செய்யறது. சரியான யோகம் எப்படி நடந்து கொள்வதுன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து மோசமான செயல்களையும் நிராகரித்து பகவானிடம் வந்து நம்ம சரணடையணும். ஓகேவா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த பௌதீக பற்றுதல் வந்து என்ன பண்ணும், பந்தப்படுத்தும். ஆன்மீக பற்றுதல் நமக்கு விடுதலை வகிக்கும். ஸோ இந்த பூ உலகத்துல இருந்து நம்ம நித்தியமான லோகத்துக்கு வழிபடுத்துறது தான் வந்து பக்தி யோகன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ நான் எனதுன்றதை விட்டுட்டு, அதெல்லாம் ஆபத்தான வார்த்தைகள். ஓகேவா? நம்ம எல்லாம் அங்கிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு துன்பம் தான் இருக்கும். அதுல இருந்து வெளியே வரணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। बुद्धियुक्तो जहातीह उभे सुकृत दुष्कृते तस्मात् योगाय युज्यस्व योग कर्मसु कौशलम्। हरे कृष्ण। பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்புகின்றான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக. ஓகேவா? சோ பக்தி பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாழ்க்கையில என்ன பண்ணலாம், நீ கெட்டதுல இருந்தும் நல்லதுல இருந்தும் தப்பிச்சிடுற. ஓகேவா? சோ அதனால சிறந்தது, எல்லா செயல்களிலும் சிறந்தது வந்து என்னது, பக்தி. அதை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதுதான் வந்து பகவத்கீதை நமக்கு சொல்லி கொடுக்குது. நம்ம வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து எப்படி அர்ஜுனன் சரணாகதி ஆனாரோ அது மாதிரி நம்மளும் வந்து சரணாகதி ஆறோம். அப்போ வந்து என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைக்குது, முக்தின்றது கிடைக்குது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. कर्मजं बुद्धियुक्ता हि फलं त्यक्त्वा मनीषिणः जन्मबन्ध विनिर्मुक्ताः पदं गच्छन्त्यनामयम्। ஹரே கிருஷ்ணா. இவ்விதமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பௌதிக உலகின் செயல்களின் விளைவுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்தில் விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை, அதாவது முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றன. சோ இங்க என்ன சொல்றாங்க, அந்த பற்று இல்லாம வாழணும் இல்லையா? சோ பற்று இல்லாம வாழ்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்குது, பிறப்பு இறப்பு பந்தத்துல இருந்து விடுதலை கிடைக்குது இல்லையா? முக்தி நிலையை அடைய முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பாகவதத்துல இருந்து ஒரு கோட்பாடு, ஒரு ஸ்லோகம் வந்து பிரபுபாதா கோட் பண்ணிருக்காரு. சமாஸ்ரித ஹே பாத பல்லவ பிளவம் மகத் பாதம் புண்ணிய யசோ முராக ஏரக பாவாம் புதிர் வத்ச பதாம் பரம் பதாம் பதாம் பரம் பதாம். ஓகேவா? பதம் பதாம் எத் விபதாம் ந தேசம். சோ இங்க என்ன சொல்றாரு, முக்தியை கொடுக்கக்கூடிய முகுந்தன் கிட்ட வந்து நம்ம சரணாகதி ஆகணும்னு சொல்றாரு. சரிப்பா, சரணாகதி ஆகணும்னா என்ன பண்றாரு, இந்த வாழ்க்கைன்ற பெருங்கடல் இருக்கு இல்லையா? அந்த பெருங்கடல்ல வந்து எவ்வளவு அளவுக்கு டன்ஸ் தண்ணி இருக்கும் இல்லையா?
டன்ஸ் அண்ட் லிட்டர்ஸ்ல வந்து தண்ணி இருக்கும். அதை வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டியின் கால் சோடு மாதிரி பண்ணி விட்டுறாரு. அந்த இமேஜின் பண்ணுங்க, அந்த ஆஹ் கண்ணுக்குட்டியோட கால் தடத்துல வந்து எத்தனை எம்எல் தண்ணி பிடிக்கும்? அது பெருசா, கடல்ல இருக்கக்கூடிய தண்ணி வந்து பெருசா? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. यदा ते मोघकलिलं மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் கேக்குறது புரியுதாங்களா உங்களுக்கு? தெரியுதுமா. பேணி மாதாஜி, சிவா மாதாஜி பதில் சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. கடல்ல தண்ணி நிறைய இருக்கா இல்ல பசுவோடைய கால் சுவட்டுல வந்து தண்ணி அதிகமா இருக்கா? பசுவோட கால் சுவட்டுல. அதுல அதிகமா இருக்கா? கன்றுக்குட்டியோட கால்ல பதிவுல வந்து எவ்வளவு அளவுக்கு தண்ணி பிடிக்கும்? ஒரு சின்ன ஒரு 1/4 டம்ளர் தண்ணி பிடிக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த துயரம் பெரும் கடலை வந்து கடவுள் என்ன பண்றாரு, கருணையினால அது மாதிரி சின்னதா பண்ணி கொடுத்துடுறாரு. ஸோ இதை வந்து தாண்டது ஈஸி. அதனால்தான் கடவுளுடைய தாமரை திருவடியில நம்ம தஞ்சம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. यदा ते मोघकलिलं बुद्धिर्व्यतितरिष्यति तदा गन्धासि निर्वेद श्रोतव्यस्य श्रुतस्य च. ஸோ எப்போதும் உன் அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ, ஓகே, அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது சமநிலையுடன் ஆக்கி விடுவாய். என்ன சொல்றாரு? மயக்கத்தை வந்து நீ கடந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் உனக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வந்து சமநிலையோட இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்க வந்து சில உதாரணங்கள் சொல்றாரு. ஓகே. ஸோ மாதவேந்திரபுரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பக்தர். ஓகே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்றாருன்னா, சந்தியா வந்தன பத்ரம் அஸ்து பாவதோ போகஸ்தான துபயம் துபயம் நமோ ஓ தேவ பித்ரஸ்ச தர்ப்பணவிதோ நாகம் சமயாத்தம் यत्र क्वापि निषाद्य यादवा कुलोत्तम सस्य कंस द्विषः स्मरम् अगं हरामि तद्दलं மன்யே கிம் மன்யேன மே. ஸோ இங்க என்ன சொல்றேன்னா, எல்லா புகழும் உங்களுக்கே. ஓகேவா? நான் உங்களுக்கு வந்து வந்தனைகள் செலுத்துறேன். ஓகே. ஓ தேவதேவர்களே, ஓ பித்ருக்களே, நீங்க வந்து தயவு செய்து என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வந்தனை தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா யாரை நினைச்சுக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, எது குடும்பத்துல வந்த கிருஷ்ணரை தான் நினைச்சிட்டு இருக்கேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா கம்சனுடைய எதிரி. அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னை எல்லாருடைய பாவ பந்தத்துல இருந்து விடுவிக்கிறாரு. ஓகேவா? சோ அதனால அவரை நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யார் இது சொல்றது? ஒரு சிறந்த பக்தர் சொல்றார். அதாவது இங்க என்ன சொன்னாங்க, யார் இந்த மயக்கத்தை வந்து தாண்டி விடுறாங்களோ சமநிலைவை அடைஞ்சவன் சொல்றாரு. அது மாதிரி இந்த மாதவேந்திரபுரி என்ன பண்றாரு, நான் கிருஷ்ணரையே சதா காலமும் நினைச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணரை நினைக்கலானோ அவன் வேத சடங்குகள் எந்த கர்ம காண்ட செயல்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றதை இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் கிருஷ்ணரை அடையணும்னா கிருஷ்ண பக்தி பண்ணா போதும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ருதி விப்ரதிபன்னா தே யதஸ்தாஸ்யதி நிശ്ചல சமாதாவச்சல புத்தி ததா யோகம் அவாப்ஸ்யசி. ஸோ இங்க என்ன சொல்றாரு, ஸ்ருதி, அதாவது எப்பொழுது உன்னுடைய மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ அப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில சொற்கள் இருக்கு. அதாவது என்னன்னா, இதெல்லாம் பண்ணா வந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பலஸ்துதின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நம்ம ஈர்ப்பு இருக்கக்கூடாது. நமக்கு மேல எதுக்கு மேல நம்ம மனசை செலுத்தணும்? தன்னுணர்வு மேல இருக்கணும். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க,
அப்ப தன்னுணர்வுனால என்ன பண்ண முடியும்? நான் என்ன, கடவுள் என்னன்றதை தெரிஞ்சுப்போம். அப்ப வந்து உயர்ந்த கதியை உன்னால அடைய முடியும் இல்லையா? அதுதான் வந்து சமாதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நம்ம கடவுளை புரிஞ்சுக்கணுன்ற 3 நிலைகள் இருக்கு. பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஓகேவா? ஸோ உயர்ந்த நிலை நம்ம உணர்ந்துக்கணும். நான் கிருஷ்ணருடைய சேவகன். நம்மளுடைய ஒரே கடமை என்ன? எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அடுத்த ஸ்லோகம். अर्जुन उवाच स्थितप्रज्ञस्य का भाषा समाधिस्तस्य केशव स्थितधीः किं प्रभाषेत् किमासीत व्रजेत् किम्. இங்க என்ன சொல்றாரு? அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி. சரிப்பா, தெய்வீக நிலையில இருன்னு சொல்ற. சரி, அப்ப இருக்கிறோம், அந்த தெய்வீக உணர்வுல ஒருத்தன் இருக்கிறான்னு அவனை நான் எப்படி தெரிஞ்சது? அது அவனுடைய அறிகுறிகள் எது? எப்படி இருக்கும் சொல்லுங்கன்னு கேக்குறார். அவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? அதை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அவன் எதை பத்தி யோசிப்பான்? அவனுடைய உணர்வுகளை வந்து சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து ஒரு பணக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுடைய அறிகுறிகள் ஒரு மாதிரி அகங்காரமா இருப்பான் இல்லையா? நான் தான் கிரேட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான் இல்லையா? அதே ஒரு நோய்வாய்ப்பட்டவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? உடம்பெல்லாம் வந்து மெலிஞ்சு சுருங்கி ரொம்ப டயர்டா இருப்பான் இல்லையா? ஸோ அது கட்டறிஞ்சவன் எப்படி இருப்பான்? தன்னடக்கத்தோட அமைதியா இருப்பான். கிருஷ்ண உணர்வோட எப்படி இருப்பான்? அவன் வாயை திறந்தா கிருஷ்ணரை பத்தி தான் பேசுவான் இல்லையா? ஒரு முட்டாள் எப்படி இருப்பான்? அவன் வாயை திறந்தாவே தெரிஞ்சிடும். தேவையற்ற வார்த்தையை தேவையில்லாத நேரத்துல பேசுவான். அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? அவன் முட்டாள் தெரிஞ்சுக்கலாம். ஆனா கிருஷ்ண பக்தி இருக்கவன் அவன் வாயை திறந்தா கிருஷ்ணரை பத்தியும் கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி விஷயங்களை மட்டும்தான் பேசுவான், நினைப்பான். ஸோ அதுல இருந்து நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஓகே. नेक्स्ट श्लोकम्. श्रीभगवान् उवाच प्रजहाति यदा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन्येवात्मना तुष्टः स्थितप्रज्ञस्तदोच्यते. இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். ஓகே, பார்த்தனே, எப்போதும் ஒருவன் தனது மனக்கற்பையினாலேயும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனத்துடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். மனசுல வரக்கூடிய எல்லா ஆசைகளும் வந்து திறந்துட்டு என்ன பண்றான்? தன்னில் திருப்தி அடைந்து ஓகே தெய்வீக உணர்வில் வந்து அவன் நிலை பெற்று இருக்கிறான். ஓகேவா? சோ அவன் என்ன பண்ணுவான்? எதை மேலேயும் ஆசை வைக்க மாட்டான். ஓகேவா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருள் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் எல்லாம் என்ன பண்ணுவான்? உள்ளடக்கிக்குவான். அதை வந்து அவன் அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டான். கடவுளை மானத்தினா நான் அனுபவிக்கணும் நினைப்பான். ஓகே, சோ இது ஒரு அறிகுறி. அவனுக்கு பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பற்றுதல் இல்லாம இருப்பான். அவன் தன்னில வந்து திருப்தியோட இருப்பான் இல்லையா? தன்னில திருப்தியா இருப்பான். அதுதான் முக்கியமானது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம்னு சொல்லுவாங்க இல்லையா? புலனிச்சைக்காக செயற்கையாக துறக்க முடியாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆடல் பாடல் அதெல்லாம் சந்தோஷம் கொடுக்கும். அதனால கடவுள் நீங்க என்ன சொல்றாரு? நீ வந்து சினிமா பாட்டுக்கு ஆடுறதுக்கு பதில் கிருஷ்ண பாட்டுக்கு டான்ஸ் ஆடுன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ சுவையா வந்து நீ வந்து சமைச்சு நீயே உன்னோட நாக்குக்கு சுவைக்கோசம் சாப்பிடாம அதை கிருஷ்ணருக்கு அனுபவிச்சுட்டு நீ சாப்பிடு. புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா வந்து அதை வந்து எப்படி பண்ணலாம்? அதுக்கு இன்னொரு திசை திருப்பலாம். எப்படி? நம்ம வந்து டிவி பாக்குறோமா, அது கிருஷ்ணர் கதையை பார்க்கலாம் இல்லையா? அது மாதிரி புலன்களை வந்து திசை திருப்பலாம். கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நம்மளை ஈடுபடுத்திக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. दुःखेषु अनुद्विग्नमानाः सुखेषु विगतस्पृहः वीतराग भयक्रोधः स्थितधीर्मुनिर् उच्यते. ஹரே கிருஷ்ணா. மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும் இன்பத்தில் மிக்க மகிழாதவனும் பற்றுதல் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமாக ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். இங்க முனி என்ன சொல்றாங்க? அதாவது என்ன இருக்கணும்?
3 வகையான துன்பங்கள். அது என்னப்பான்னு பார்த்தீங்கன்னா அதிதெய்வீக, அதிபௌதிக, அதி ஆத்மிக. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 விதமான துன்பங்கள் இருக்குது. இந்த 3 துன்பங்கள் வந்தாலும் அதனால பாதிக்கப்படாமல் இருக்கிறவன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்பத்துல மகிழ, அப்புறம் பற்றுதலில் பயம், கோபம், இந்த 3 விஷயத்துல இருந்து வெளிவந்தவன் தான் வந்து உண்மையான முனின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ முனின்னு பார்த்தீங்கன்னா நாசா ரிஷி யஷ்யா மதம் ந பின்னம் சொல்லிட்டு மகாபாரதத்துல வந்து சொல்றாங்க முனின்றவ எப்படி இருக்கணும்னு சொல்லி. ஸ்தித தீர் முனி, அதாவது திடமா இருக்கணும். ஓகேவா? சாதாரண முனி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப திடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அவன் வந்து திடமா இருக்கணும், இன்ப துன்பத்திலும் வந்து சமநிலையோட பார்க்கணும். இந்த 3 விஷயத்துல இருந்து வெளியே வரணும். பற்றுதல், பயம், கோபம், நிலையான புக்தி உடையவர் இல்லையா? அதுக்கு உதாரணம் நம்மளுடைய பிரபுபாதா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சர்வம் இதிச மகாத்மா சுதுர்லபம், வாசுதேவ சர்வம் இதிச மகாத்மா ச துர்லபம். அப்படிப்பட்ட பார்க்கறவுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அரிது. சுதுர்லபக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நிறைய கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எத்தனை பேர் உண்மையான பக்தரா இருக்காங்க? யாரோ ஒருத்தர் தான். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 58, 57 இல்லையா மாதாஜி? மாதாஜி வாய்ஸ் கேட்கல மாதாஜி. அச்சா 57 தானே மாதாஜி, நீங்க 58 போட்டிருக்க. படிங்க படிங்க, எங்க ஸ்லோகம் இல்ல 58 படிங்க. ஸ்நேக தத்தத் பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி ந தேஷ்டி தத்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தர் இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் இன்ப துன்பங்களுக்கு வந்து பாதிக்கப்படாம இருக்காங்களோ அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா கிருஷ்ண உணர்வோட இருக்கிறான்றத பொருள்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டிப்பானது. இங்க வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஓகே. பட் நம்ம கிருஷ்ண உணர்வுல வந்து நிலையோட இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகே. அதுதான் வந்து பர்ஃபெக்ட். அப்படி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சமாதி நிலையில அடைஞ்சவன் சொல்லிட்டு 57வது ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யா மாதாஜி. யதா சங்கரதே சாயம் கூர்மோ நானிவ சர்வசஹ இந்திரியாணி இந்திரியாதே தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ணா. ஆமை தன் அகங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதைப் போல எவன் ஒருவன் தன் புலன்களை புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்து நம்மளை புரிஞ்சுக்க சொல்றாங்க. அதாவது ஆமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனக்கு ஆபத்து ஏதாவது வருதுன்னா அது என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய புலன்களை எல்லாம் உள்ள எடுத்துக்கும். அப்போ வந்து யாராவது வந்து பார்த்தாங்கன்னா ஏதோ ஒரு கூடுன்னு நினைச்சிட்டு ஓடுன்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த மனிதன் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தனக்கு ஃபேவர் இல்லாத விஷயம், அதாவது கிருஷ்ண பக்திக்கு உகந்த சூழ்நிலை இல்லைன்னா தம் புலன்களை வந்து அவன் கண்ட்ரோல் பண்ணிட்டு அமைதியா இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானது. இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாம்புக்கு ஒப்பிடுறாங்க. இந்த பாம்பை வந்து பாத்தீங்கன்னா அந்த பாம்பாட்டி வந்து தன்னுடைய மகுடத்தை ஊடி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைப்பான். அது மாதிரி இந்த பக்தனானவன் இந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ண உணர்வுல வந்து ஈடுபடுத்துவா, தன்னுடைய புலன் இன்பத்திற்கு ஈடுபடுத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம புலன்களை வந்து கிருஷ்ணனுடைய சேவைக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். அதாவது உயர்ந்த சுவை, அதாவது கொஞ்ச நேரம் நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா? அப்புறம் என்ன ஆகும், நமக்கு பிடிச்ச விஷயத்த பார்த்தோன்னே நம்ம தோத்து போயிடும் இல்லையா? நம்ம நினைப்போம் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு. அதே ஒரு சேலஞ்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ணுவோம், தோத்து போயிடுவோம். அதுக்கு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா உயர்ந்த சுவையை கொடு அதுக்கு, அப்ப அந்த தாழ்ந்த சுவையை ஆட்டோமேட்டிக்கா விட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம டெய்லி வந்து
இட்லி சட்னி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளுக்கு நமக்கு வந்து பூரி, வடை, பொங்கல், நமக்கு பிடிச்ச ஸ்வீட்டு அதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம எதுக்கு பிடிக்கும், எதை சாப்பிடுவோம்? ஹரே கிருஷ்ணா. ஐஸ்கிரீம், குலோப் ஜாமுன் எல்லாம் தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. எதை சாப்பிடுவோம்? 2 பிளேட் இருக்கு. நம்ம எப்பயும் சாப்பிட்ற இட்லி சட்னி எடுப்போமா, இல்லை வெரைட்டியாக இருக்கிற ஃபுட்டை எடுப்போமா சொல்லுங்க. வெரைட்டியா இருக்கிற ஃபுட்டு. கரெக்ட். அதுதான் சொல்றாங்க. கீழ்ந்த கீழ்ந்த சுவையை விட்டுட்டு, அதாவது இந்த பௌதிக வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையை விட்டுட்டு, உயர்ந்த சுவை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம ஜபம் இல்லையா? அதை வந்து எடுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை நம்ம ஒண்ணு நல்லா இருக்குது டேஸ்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, வேணாப்பா அது எனக்குன்னு அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அதுதான் இங்க சொல்றார். உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் அப்ப வந்து தன்னுடைய உணர்வுல அவன் உயர்ந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ புலன்களை வந்து நம்ம மனசையும் வந்து ஆமை போல கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு தானாக இது மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகும்? தானாக பௌதிக இன்பம் போல பற்றுதல் இல்லாம போகும். கிருஷ்ண பக்தி மேல நமக்கு சுவை கிடைக்கும். சுவை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து கடவுளுக்கோசம் ஆர்த்தி பண்ணுவோம், கடவுளுக்கோசம் பாடல்கள் பண்ணுவோம், எல்லா சேவைகளும் கடவுளுக்கோசம் பண்ணுவோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்ல போறாரு. அஷ்டா யோகன்னா என்னன்னா, அஷ்டான்னா 8. அதுல வந்து பாத்தீங்கன்னா 8 விதமான ப்ராசஸ் இருக்கு. அதாவது யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி. இது வந்து டீட்டெயிலா படிக்க போறோம். இங்க வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காரு, இதை பத்தி பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்துல. படிங்க மாதாஜி. यततो ह्यपि कौन्तेय पुरुषस्यपि पश्चितः इन्द्रियाणि प्रमाथीनि हरन्ति प्रसभं मनः. அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதன் மனதையும் பலவந்தமாக இழுத்து செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும். ஸோ இங்க சொல்றார், இந்த புலன்கள் வந்து சாதாரணது, லேஸ்பட்டது இல்ல, அதுக்கு ரொம்ப சக்தி இருக்கு, அது அடங்காதது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நம்ம பலவந்தமா கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? ரீப்ளேஸ் பண்ணணும். ஓகேவா? நான் காலையில எழுந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறேன்னா கிருஷ்ணா ரிலேட்டட் புக்கை படி, அப்படிதான் ரீப்ளேஸ் பண்ணணும். நியூஸ் பேப்பர்ன்றது வந்து தாழ்ந்த சுவை. அதுல என்ன இருக்கும்? கொலை, கொள்ளை, அப்புறம் வந்து ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயம்தான் இருக்கும், நெகட்டிவ் விஷயம் தான் நிறைய இருக்கும் இல்லையா? உயர்ந்த சுவை அதாவது கிருஷ்ண புக்கை படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த ஸ்லோகம். तानि सर्वाणि संयम्य युक्त आसीत मत्परः वशे हि यस्येन्द्रियाणि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து உதாரணம் என்ன பிரபுபாதா கொடுத்திருக்காருன்னா, சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோர் வசாம்ச வைகுந்த குணான வர்ணனே. அதாவது இங்க வந்து அம்பரீஷ் மகாராஜாவுடைய கதையை சொல்றாங்க. அம்பரீஷ் மகாராஜா ஒரு சிறந்த பக்தர், ஒரு அரசர் இல்லையா? முனிவர் துர்வாசர் வந்து ஒரு முனி இல்லையா? அவர் பாருங்க, அவங்களுடைய உணர்வுகள் எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்கன்றத வித்தியாசம் பாருங்க. ஒரு பக்தரான அரசர் ஏகாதசி விரதத்தை இருக்கிறாரு, துவாதசியில முடிக்கணுன்றது தெரியும். அதுக்கோசம் என்ன பண்றாரு? தண்ணி குடிக்காம விரதம் இருந்ததுனால அந்த நிமிஷம் நாழிகை முடிஞ்சிடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சார் இல்லையா? தண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா துர்வாச முனி வந்தார் இல்லையா? துர்வாச முனி வந்து நான் போய் குளிச்சுட்டு வரேன்ப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு போனவர் குளிச்சுட்டே இருக்கிறாரு. ஓகேவா? ஏகாதசியில வந்தவர் துவாதசி வந்துடுச்சு, அப்படி கூட அவருக்கு திரும்பி வரணுன்றது இல்லை இல்லையா? தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காரு. சரி, இந்த துவாதசி திதி போயிடுதேன்னு சொல்லிட்டு இவர் தண்ணி குடிச்சதை அவருடைய சக்தினால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. வந்த உடனே தாட்டு பூட்டுன்னு கத்துறாரு, தன்னுடைய முடியை புடுங்கி எறிகிறார். அது ஒரு பெரிய நெருப்பு பிளம்பு இருக்கக்கூடிய அசுரனா மாறி அவரை துரத்துது. யாரை துரத்துது? ஏவி விட்டது மகாராஜா அம்பரீஷி மேல. அவரு கிருஷ்ண பக்தன் இல்லையா? அவர் மேல ஏவி விட்டாரு. அது யாரை துரத்துது? அவரையே, துர்வாச முனியே துரத்துது. அதனுடைய வெப்பத்தை தாங்க முடியாம பிரம்மலோகம், சிவலோகம், எல்லா லோகத்துக்கையும் போறாரு. யாருமே எங்களாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நீ யார்கிட்ட விளையாடி இருக்கிற? கிருஷ்ண பக்தன் கிட்ட விளையாடி இருக்க, போ நேராக விஷ்ணு கிட்ட போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றார்.
விஷ்ணு கிட்ட போன உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ விளையாடுனது யார்கிட்ட, என் பக்தன் கிட்ட, என்னாலாம் இதுக்கு ஒன்றும் பரிகாரம் சொல்ல முடியாது, நீ போயிட்டு அவன்கிட்ட போய் சரணாகதி ஆகுன்னு சொல்றாரு. அப்ப அந்த துர்வாச முனி டபக்குன்னு வந்து அம்பரிஷி காலில் விழறாரு. யாரு? முனிவர் இல்லையா? ஆன்மீக லெவல்ல பார்த்தீங்கன்னா முனிவர் இல்லையா, புலன்களை கண்ட்ரோல் பண்ணினவர்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் என்ன பண்றாரு, தன்னுடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இங்க தாழ்ந்து விழுந்துடுறாரு. அதே கிருஷ்ண பக்தனான அம்பரிஷி மகாராஜா, ஒரு சாதாரண அரசன், ஒரு சாதாரண கிரகஸ்தன், அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய புலன்களை அடக்கினார் இல்லையா. சரி சாபம் கொடுக்குறியா, கொடுப்பா, நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மன்னிச்சு முனிய விடுறார் இல்லையா. இதே மாதிரிதான் வந்து மேனகை கிட்டயும் வந்து எந்த முனிவர் வந்து தவறி விழுறாரு? ஹரே கிருஷ்ணா. ஆ இந்திரனை மேனகை மட்டும் ஆ துர்வாச முனிவரா? துர்வாச முனி இல்லையா. அவர் என்ன பண்றாரு, புலன்களை கண்ட்ரோல் பண்ணி தவம் பண்றாரு. மேனகை வந்து அழகிய பெண்ணு டான்ஸ் ஆடணும்னு அங்க வந்து தன்னுடைய புலனை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுது இல்லையா, தோல்வி அடைகிறார். அது மாதிரி மனசு வந்து பாத்தீங்கன்னா தடுமாறக்கூடியது. அதனால வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. माताजी प्रतिष्ठिता तानि सर्वाणि ओके ஆமா तानि सर्वाणि संयम्य युक्त आसीत तत्परः वशे हि यस्येन्द्रियाणि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகிறான். ஸோ நிலைத்த அறிவுடையவன்ற யாரு? கிருஷ்ணர் மேல வந்து மனசையும் எண்ணத்தையும் வைக்கணும், அவன் தான் நிலைத்த அறிவுடையவன் சொல்லிட்டு சொல்றான். ஸோ இதனோட உட்பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை விட உயர்ந்தது. ஓகேவா? ஸோ அதுக்கு என்னென்ன தேவை? புலனடக்கம் தேவை, கிருஷ்ண உணர்வுல வந்து மனசை வைக்கணும், பகவான் கூட வந்து உறவை வந்து புதுப்பிச்சுக்கணும். அப்போ வந்து என்ன ஆகுறான், நிலை பெற்றவன் ஆனான். பிரதிஷ்டிதா இல்லையா, அதுதான் முடிக்கிற வார்த்தை. பிரக்ன பிரதிஷ்டிதா. ஓகே, நிலை பெற்றவனா ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஸோ நம்ம ஏற்கனவே சொல்றோம், துர்வாச முனி வந்து அகங்காரத்தால வந்து தவறு பண்ணாருன்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்லோகம் வந்து பாகவத்துல வந்து பிரபுபாத கோட் பண்ணியிருக்காரு. சவை மனக கிருஷ்ணா பாதாரவிந்தயோ வாசாம்சி வைகுந்த குணானு வர்ணானே கரோ ஹரேர் மந்திர மார்ஜனாதிசு ஸ்ருதிம் சாக் சாகார்ச்சாயு அச்சுதா சத்கதோதயே मुकुन्दलिङ्गालयो दर्शने दृशौ तत् वृतागात्रस्पर्शे अनघसङ्गमं गृहणं च तत्पादसरोजसौरभे श्रीमत्तुलस्य रसनं तत् अर्पिते पदौ हरे क्षेत्रे पादानुसर्पणे शिरो ऋषिकेश पदाम्बिवन्दने कामां च दास्य न तु कामकाम्या यतोत्मश्लोक जान ரிஷயரதிஹி. ஸோ அம்பரிஷி மகாராஜா எப்படி வந்து தன்னுடைய மனசை வந்து கடவுளுடைய தாமரை பாதத்து மேல வச்சிருந்தார் இல்லையா. சவை மனக ஃபர்ஸ்ட் லைன், மனக கிருஷ்ண பாதார விருந்தையோர், அவருடைய மனசு கிருஷ்ணருடைய தாமரை திருவடி மேல இருந்துச்சு இல்லையா. அதனால அவர் எப்பவுமே தன்னுடைய புலன்களை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சேவைகளை யூஸ் பண்ணார். அதாவது கைகளை வந்து கோயிலை கிளீன் பண்றதுக்கும், காதுகளை வந்து கடவுளுடைய லீலைகளை கேட்கறதுக்கும், கண்களை வந்து கடவுளுடைய வடிவத்தை பார்க்கறதுக்கும், அவருடைய உடம்பை தொடுறதுக்கும் வச்சிருந்தார். ஆசிகளால் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களையும் துளசியும் நறுமணத்தை வந்து ஸ்மெல் பண்ணார் இல்லையா. தன்னுடைய நாட்டை கிருஷ்ணருடைய பாடல்களை பாடுறதுக்கும், கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தையும் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணாரு. தன்னுடைய கால்களை வந்து கிருஷ்ணருடைய கோயில்களை பரிகாரம் வலம் வர்றதுக்கும் புனித யாத்திரத்துக்கும் யூஸ் பண்ணாரு. இது மாதிரி ஒவ்வொரு புலன்களையும் ஒருத்தன் எப்படி வந்து யூஸ் பண்ணணும்ன்றதுக்கோசம் அம்பரிஷி மகாராஜா நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியா இருக்காரு. ஓகேவா? இதுதான் வந்து ஒரு தகுதி, மத்பரா அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கிருஷ்ண இதுக்கோசம் நம்ம வாழணும் இல்லையா.
மத் பக்தி பிரபாவேன சர்வேந்திரிய விஜாய பூர்விக ஸ்வாத்ம திருஷ்டி சு லபதே பவாக. ஓகே, நம்ம புலன்களை இப்படிதான் நம்ம ஈடுபடுத்திட்டா நம்ம புலன்களை வந்து வெல்லலாம். அதுதான் வந்து பக்திக்கு வந்து நமக்கு வரிய வலிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இப்படி பண்றதுனால நமக்குள்ள இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் களங்கங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி ஒரு ரூமை அதில் வந்து நெருப்பு இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் தீ பொசிக்கணும் இல்லையா, அது மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாம் இது பொசிக்கிடும் இந்த பக்தின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. Yes, Mataji. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेषुपजायते सङ्गसञ्जायते कामः कामात् क्रोधोऽभिजायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்தில் இருந்து கோபமும் தோன்றுகிறது. இங்க என்ன சொல்றாருன்னா, நம்ம சில விஷயத்த வந்து அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அடையணும்னு நினைக்கிறோம். அது மேல யோசிச்சு யோசிச்சு என்ன ஆகுது, அது மேல ரொம்ப பற்றுதல் வருது. அததான் காமம் சொல்றாங்க. அந்த காமம் வந்து நமக்கு நிறைவேற ஆசை வந்து நிறைவேறலைன்னா என்ன வருது, கோபம் வருது. கோபம் வந்தா என்ன பண்ணும், தவறுகள் செய்றோம். இப்போ இது உதாரணத்துக்கு ஒரு ஒரு விஷயத்த பார்த்தோம். ஒரு மோதிரம், வைர மோதிரம் வந்து நமக்கு பிடிச்சிருச்சு. ஆனா நம்ம கையில வந்து காசு கம்மியா இருக்குது. அப்ப மனசு என்ன பண்ணும், யாராவது காசு வச்சிருந்தாங்கன்னு அதை பார்த்துட்டா என்ன பண்ணும், அதை எடுத்துட்டு போய் நமக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்துடலாம். அப்ப என்ன பண்றான் அவன், திருடுறான் இல்லையா. திருட்டு தன்னுடைய ஆசையை திருப்தி பண்றதுக்கு முயற்சி பண்றான் இல்லையா. அதே ஒருத்தன் வந்து காசு இல்லப்பா, கோவனால ஆசையை நிறைவேற்றிக்க முடியல. அப்ப என்ன ஆகுது, அவனுக்கு கோபம் வருது. கோபம் வர்றதுனால தவறான செயல்களை செய்யறான் இல்லையா. அங்கேயே போயிட்டு அந்த பொருளை திருடிட்டும் வர முடியும், என்ன வேணும்னாலும் வாய்ப்பு இருக்கும். அதனால அவன் பாவத்தை சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஒரு நாள் வந்து இங்க வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த காமத்தினால வந்து வீழ்ச்சி அடைந்தவங்களை வந்து இங்க பிரபுபாதா வந்து உதாரணம் கொடுத்திருக்காரு. அதாவது சிவா வந்து ஒரு முறை தவத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்கள போயிட்டு பார்வதி தேவி வந்து தன்னுடைய காமத்தின் உந்துதலால அவங்கள வந்து புலனுகர்ச்சிக்கோசம் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க. ஸோ அப்போ வந்து அவரை தொந்தரவு பண்ணி அப்போ உறவு கொண்டு பிறந்த குழந்தை தான் வந்து கார்த்திகேயன். ஓகேவா? இது வந்து ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம் பாருங்க, புலன்களை கண்ட்ரோல் பண்ணி, அதாவது ஹரிதாஸ் தாக்கூர்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து பாத்தீங்கன்னா வேசி அனுப்பிச்சு ஒருத்தன் வந்து அவரை வந்து அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரர் அனுப்புவாங்க. ஏன்னா இவன் ரொம்ப பெயரும் புகழமா இருக்கிறான், அவன் சிறந்த பக்தனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வேசி அனுப்பிச்சு விடுறாங்க. வேசியும் போறா, 3 நாள் போயிட்டு தோல்விதான் அடையறான். ஃபைனலா என்ன ஆகுது, வேசி வந்து கிருஷ்ண பக்தரா மாறிடுறாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம ஜபம் பண்ணுவாருன்னா 3 லட்சம் முறை பண்ணுவார். அதாவது 192 ஜபம் பண்ணுவார், மாலைகளை பண்ணுவார். 22 மணி நேரம் வந்து ஜபத்துல வந்து ஈடுபடுத்திப்பார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தர் தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வாழ்றார் இல்லையா. அதே அப்ப யாரை பார்த்தோம், சிவனே வந்து உயர்ந்த நிலையில இருந்தாலும் பார்வதி தேவிய தாயார் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆயிட்டாரு, டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. இங்க ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு சிறந்த பக்தர். ஓகேவா? அவர் வந்து டிஸ்டர்ப் ஆகல. அதே மாதிரி யமுனாச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவருக்கு வந்து இந்த பெண் ஆசை அதிகமாக இருக்கும். ஓகே, கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகு அந்த பெண் ஆசை விடணுன்றதுனால அவர் எப்படி தன்னை வந்து பக்குவப்படுத்தினாரு, அந்த மனோநிலையை வந்து இங்க பிரபுபாதா கோட்பாடு பண்றார். 3 விதமான நிலைகளை நமக்கு உதாரணம் கொடுத்து நமக்கு வந்து அறிவை பக்குவப்படுத்துறார். யமுனாச்சாரியார் சிறந்த பக்தர் ஆன பிறகு கூட அவருக்கு வந்து அந்த காம எண்ணம் வருமா, இச்சை எண்ணம். எப்போ பெண்களை பார்த்தா அந்த எச்சை எண்ணம் வருதோ அப்ப என்ன பண்ணுவாருன்னா அதை கண்ட்ரோல் பண்றது காரி அந்த அந்த மனசு சிந்திக்குது இல்லையா, அந்த சிந்தனைய மேல காரி துப்புவாராம். அது மாதிரி துப்பி தன்னோட புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி பக்தியில முன்னேறிட்டு வந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. माताजी. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृतिविभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். என்ன சொல்றாங்க, ஆசை நிறைவேறலைன்னா என்ன வருது, கோபம். கோபத்தால மயக்கம் இல்லையா, மயக்கத்தால வந்து அறிவு போயிடுது. அறிவு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஆனா கொலை குழு செய்யறதுக்கு வந்து அவன் தயங்க மாட்டான். ஓகேவா. மறுபடியும் வீழ்ச்சி அடைந்து இந்த உலகத்துல வந்து மிரண்டு மறுபடியும் பிறக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்து நமக்கு வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி தொண்டின் உதவி இல்லாதவன் பலன் இது வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து பக்தி தொண்டை வந்து ஸ்ரத்தையா எடுத்துக்கணும். கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் பார்க்கும் பொருளை கிருஷ்ணருடைய சேவையில் எப்படி ஈடுபடுத்துவது என்று சிந்திப்பான். கிருஷ்ணரின் மேல் பட்டுதல் உண்டாக்கும், கிருஷ்ணர் மேல் அன்பு உண்டாகும். கிடைக்காவிட்டால் கிருஷ்ணரின் திட்டம் அவர் விருப்பம் என்று நினைப்பான். ஓகேவா. நமக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா சரிப்பா, கிருஷ்ணர் எனக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காருன்னு நினைப்பான். ஏமாற்றத்தில் சேவை செய்யும் ஆசைத்தான் அதிகரிக்கும். சேவை செய்யும் ஆசையை கிருஷ்ணருக்கு நிறைவேற்றுவார். நான் ஆத்மா, கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற நினைவு அதிகரிக்கும். அந்த அறிவில் நிலை பெறுவான். கிருஷ்ணரின் மீது பற்றுதல் விடுதலைக்குத்தான் வழிவகுக்கும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை பாடமா இருக்கணும். நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்க உறவை வந்து அதை புதுப்பிக்கும். அதுதான் நம்மளுடைய கொள்கை இல்லையா. ஹரே கிருஷ்ணா. அந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மாதாஜி. ராகத்வேஷவிமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைஷரன் ஆத்மவஷ்யைர்விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான ஹரே கிருஷ்ணா விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். யாரால ஒருத்தனை கடவுளுடைய கருணை அடைய முடியும், நம்மளுடைய புலன்களை வந்து யார் ஒருத்தன் வந்து அடக்குறானோ, கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்துறானோ தன் புலன்களை, அவன் தான் வந்து கடவுளுடைய கருணையை அடையறதுக்கு பாத்திரமாகிறான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து கிருஷ்ணருடைய கருணை பெற முடியாது. ஓகேவா. ஸ்திரமா இருக்கணும். எப்படி? ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ துக்கானாம் हानिरस्योपजायते प्रसन्न चेतसो ह्याशु பூத்தி பர்யவதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தி உற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவது இல்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றன. சோ கிருஷ்ண உணர்வுல திருப்தியோட இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு 3 விதமான துன்பம் வராது. அதி தெய்வீக, அதி பௌதிக, அதி ஆத்மிக. அந்த துன்பம் வந்தா கூட அவன் அதை பெருசா நினைக்க மாட்டான். இதெல்லாம் கிருஷ்ணருடைய திட்டம்னு நினைச்சிட்டு அமைதியா இருப்பான். ஓகேவா. என்ன நடந்தாலும் திருப்தியோடு இருப்பான். ஓகேயா. விதிகள் விடுதலைக்கான ஆனவை. சோ பலன்கள் மூவகை துன்பங்கள் இருக்கும், அதை பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். திருப்தியோட தெளிவான மனசோட இருப்பான். அடுத்த ஸ்லோகம் மாத்தி. மாதாஜி. நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந ச யுக்தஸ்ய பாவனா ந ச பாவயத சாந்திர் அசாந்தஸ்ய குத சுகம். ஹரே கிருஷ்ணா. பரமனின் தொடர்பின்றி தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழி இல்லை. அமைதி இல்லாவிடில் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? சோ ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும், 2 விஷயத்த பண்ணும். தெய்வீக அறிவு வேணும், கட்டுப்படுத்தக்கூடிய மனசு வேணும். 2 இருந்தாதான் அமைதி கிடைக்கும். அமைதி இருந்தாதான் வாழ்க்கையில ஆனந்தம் கிடைக்கும் இல்லையா. இது 2மே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எதையுமே கிடைக்காது. ஓகேவா. சோ அவன் என்ன தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் தான் வந்து உண்மையான அனுபவிப்பாளர். அவர் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளவர். அவர் எல்லா ஜீவராசிகளுக்கும் உற்ற நண்பன்றதை அவனு தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்திரமான மனசு அவனுக்கு இருக்கணும் இல்லையா. அந்த ஸ்திரமான மனசு இருந்தா அவனுக்கு வந்து அமைதி கிடைக்கும். எப்பொழுதும் கிருஷ்ணருடைய சேவையில வந்து அவன் ஈடுபடுத்திக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் நம்மளுடைய டேக் ஹோம் மெசேஜ். 67 மாதாஜி. எஸ் மாதாஜி. இந்திரியாணாம் கீச்சரதாம் யன்மனோ விதீயதே தஸ்ய ஹரதி பிரக்ஞாம் வாயுர்நாம்
வாயுர்நாவம் இவாம்பசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு பெருங்காற்று கடுங்காற்று இருக்கும்போது அந்த படகு வந்து என்ன ஆகும்? காத்து எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் தான் படகு போயிட்டே இருக்கும் இல்லையா? அதை வந்து அந்த படகோட்டினால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது மாதிரி இந்த புலன்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அந்த புலன்கள், அதாவது கண்ணோ சரி காதோ சரி, ஏதோ ஒரு புலன்கள் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தவறா இழுத்துட்டு போயிடும். ஜாகிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து என்ன பண்ணும், நம்மள ஆபத்துல போயிட்டு கூட்டிட்டு போயிடும். ஓகேவா? ஸோ புலன்கள் பரமனுடைய தொடர்புல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி சந்தோஷம் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், பரமனோட தொடர்பு இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, துக்கத்தையும் வருத்தத்தையும் மயக்கத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம கண்கள் காது மூக்கு நாக்கு வாய் எல்லாத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில வந்து ஈடுபடுத்தணும். அப்ப என்ன ஆகும்? அந்த இருக்கக்கூடிய அந்த காற்று இருக்குல்லையா, அந்த படகுல சவாரி பண்ணும்போது அந்த காற்று வந்து நமக்கு வந்து அனுகூலமா வீசும். அப்ப நம்மளுடைய பயணம் வந்து கிருஷ்ணரை நோக்கி போகும். இந்த நம்மளுடைய நோக்கத்தை குறிக்கோளை வந்து அடையலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிகிரஹீதானி சர்வஷக இந்திரியாணி இந்திரியாதேப்ய தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருட்களில் இருந்து முற்றுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகிறான். ஓகேங்களா? ஸோ புலனுகர்ச்சியிலிருந்து எவன் ஒருத்தன் வந்து தன்னை விலக்கி நிற்கிறானோ அவன் நிலைத்த அறிவுடையவன் ஆகிறான் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அவன் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் படி அவன் வந்து என்ன பண்ணுவான்? பக்குவம் அடைகிறான். அவன் வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா தகுந்த மாணவன் ஆகிறான். அதை வந்து சாதகான்ற நிலையை வந்து சொல்றாங்க. சாதகா ஸ்டேஜ். ஓகே. ஸோ நம்ம குரு வேணும் நமக்கு. இந்த நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு குரு இருந்தா நமக்கு வழிகாட்டுதலோட நமக்கு பக்தியில ஈஸியா முன்னேறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி தானிஷா பஷ்யதோ முனேஹே. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கு எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகிறது. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான மனிதர்களை சொல்றாங்க. அதாவது அறிவுள்ளவன்ல வந்து 2 விதமான மனிதர்கள். ஒருத்தன் வந்து புலனுகர்ச்சிக்கோசம் அந்த பௌதிக உலகத்துல உழைச்சிட்டு வாழ்ந்துட்டு வருவான். இன்னொருத்தன் வந்து பாத்தீங்கன்னா உள்நோக்கி பார்ப்பவன். ஒருத்தன் வெளியே பார்க்கறான், என்னுடைய புலன்களுக்கு எது திருப்தி கொடுக்கும் சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தன் வந்து அறிவாளியை உள்ள பார்க்கறான். ஓகேவா? நான் வந்து யாரு, எனக்கும் கடவுளுக்கு என்ன சம்பந்தம், நான் இந்த பௌதிக உலகத்துல இந்த இரட்டிப்பான உலகத்துல இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து விழித்து எழறான். ஓகேவா? அததான் சொல்றான். ஒருத்தனுக்கு வந்து ராத்திரியா இருக்குது, அறிவுள்ளவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரவு பகலா இருக்குது. அதாவது இந்த எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ராத்திரி வரையும் உழைச்சிட்டு பகல்ல தூங்குவாங்க இல்லையா? போட்டி எல்லாம் பண்ணிட்டு நான் ஃபாரின்ல டையோவர் பண்ணிட்டு இருக்கேன், நமக்கு ராத்திரி இருக்கிற நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பகலா இருக்கும். அதனால அவங்க ஆபீஸ் டைம்ல நான் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு ராத்திரி எல்லாம் வேலை செய்வான், பகல்ல தூங்குவான் இல்லையா? ஆனா அறிவாளிவன் என்ன பண்ணுவான்? நைட்டு தூங்கிட்டு அதிகாலையில எழுந்து தன்னுடைய பக்திக்கு வந்து வழிவகுத்துப்பான். ஓகேவா? சோ தன்னுணர்வு நிலைக்கு வந்து அவனை தன்னை ஈடுபடுத்திக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு வந்து கட்டுப்பாடு புலன்கள் வேணும். புலன்கள் கட்டுப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து பந்தப்படுகிறான், துயரப்படுகிறான். அவனுக்கு தெரியறது இல்ல, நம்ம டைம் எப்படி யூஸ் பண்ணணும்ன்றதே தெரியல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஆபூயமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆப பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிசந்தி சர்வே சசாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமக்கெல்லாம் தெரியும், இந்த மழை காலத்துல என்ன பண்ணும், நதிகள்லாம் நல்லா திரண்டு ஓடும். அந்த நதிகள் வந்து எங்க போய் கலக்குது?
கடல்ல போய் கலக்குது. ஸோ அதனால கடல் வந்து அப்பா என்கிட்ட நிறைய நதி வந்துச்சு, என்கிட்ட தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதாவது மாறுதா? மாறவே இல்லை, இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவன் அல்ல. யாரு? பக்தன், இல்லையா? எப்படி அந்த கடல் வந்து பாத்தீங்கன்னா நதி வந்து சேர்ந்தா கூட அமைதியா இருக்கு. அது ஊருக்குள்ள என்னைக்கும் வர்றதில்லை. எல்லா நதியும் என்கிட்ட வந்துச்சுப்பா, நான் ஊருக்குள்ள வரேன்னு என்னைக்காவது வந்திருக்குதா? இல்ல. அது மாதிரி பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள எண்ணங்கள் தோணலாம், வரலாம். பட் அதனால பாதிப்பு அடையாமல் தன்னுடைய மனசை வந்து கிருஷ்ணர் மேல நிலைநிறுத்தி ஓகே ஸ்டடியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? எல்லா சூழ்நிலையும் அவன் வந்து ரொம்ப ஸ்டடியா இருப்பான், திடமா இருக்கிறான், இல்லையா? இதுதான் ப்ரூஃப் அவன் கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு. எந்த புலன் இன்பங்கள் துயர ஆசைகள் வந்தா கூட அதனால வந்து அவன் மாறுவதே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. எஸ் எஸ் மாதாஜி. விஹாய காமான்ய சர்வான் பும்சாம் சரதி நிஸ்பிருகः நிர்மமோ நிரஹங்காரः சாந்திம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ண. ஓகே, ஸோ இங்க என்ன சொல்றாரு? நிர்மமோ நிர்அகங்காரக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புலனுணர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளையும் துறந்திருப்பவன் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தைகள். ஓகேவா? ஆசைகள் இல்லாமல் நான் தான் உரியமையாளன்னு சொல்லிட்டு நினைக்காம ஓகே எல்லா உணர்வுகளை வந்து திறந்துட்டு இருக்கணும். ஓகே, அகங்காரம் இல்லாம இருக்க வந்து உண்மையான அமைதியை அடைய முடியும். இந்த பண்புகள் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும், இல்லைன்னா நம்ம வளர்த்துக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கணும். ஏன்னா கடவுள் தான் இது எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு, அவர் தான் வந்து உரிமையாளர். ஈசாவாசியம் இதம் சர்வம், இல்லையா? இது எல்லாத்தையும் படைச்சது அவர்தான் வந்து உரிமையாளர், இல்லையா? நம்ம எல்லாம் வந்து இரண்டாம் தரப்பு ஆன உரிமையாளர், இல்லையா? நம்ம எல்லாம் அவருடைய நித்திய சேவகன். அந்த எண்ணம் வந்துட்டு நமக்கு அகங்காரமே வராது. அப்ப வந்து நமக்கு உண்மையான அமைதி வந்துடும். இதுதான் வந்து ஒரு அடிப்படை கொள்கை. நம்ம அமைதியா நிஜமா ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும். இதுதான் மனசு வந்து அலைப்பாய தன்மை இருக்கு, இல்லையா? விருப்பற்ற நிலை, இல்லையா? இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அகங்காரத்தை திறந்துட்டு உண்மையான பக்தி பண்ணி உயர்ந்த கொள்கையை வந்து அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஏஷா பிராமி ஸ்திதிः பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வாஸ்யாம் அந்தகாலேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுவே ஆன்மீக தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை. இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்கு நுழைகிறார். சரிப்பா, நான் இத்தனை நாள் வந்து பக்தி பண்ணல, எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஒருத்தன் மரண படுக்கையில இருக்கிறான், அப்ப அவனுக்கு புரிஞ்சிச்சுன்னா கூட அவனுக்கு என்ன ஆகுது? போதும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப இருந்தா கூட கடவுளை ஃபுல்லா நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு செகண்ட் போதும் கடவுளுடைய திருநாட்டுக்கு போறதுக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேயா? பல பல மில்லியன் வருஷங்களை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லையா? சோ மரண தருவாய் நேரத்திலேயாவது நம்ம வந்து கிருஷ்ணரை நினைச்ச கடவுளுடைய திருநாட்டிற்கு போக முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதுக்கு வந்து ஆன்மீகமான தெய்வீக வாழ்க்கையை வாழணும். குழப்பம் இல்லாம கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதாவது கட்வாங்கு மகாராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த அரசன், நல்ல போர் வீரர். ஓகேவா? அவர் போர் நல்லா பண்றாங்கன்னு சொல்லிட்டு தேவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அரசரை வந்து கூட்டிட்டு போவாங்க. எங்களுக்கு வந்து இந்த அசுரர்களோட சண்டை போட்டு முடியல, நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் வந்து இவங்களை கூட்டிட்டு போவாங்க. பல வருஷ கணக்கா சண்டை நடக்கும். இவரால வந்து தேவர்கள் வந்து வெற்றி அடைவாங்க, அசுரர்கள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த தேவதேவர்களுக்கெல்லாம் சந்தோஷம், உங்களால தான் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம், உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் கேளுங்க, நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த கட்வாங்க மகாராஜா கேட்பாரு, என்னுடைய மரண நேரத்தை சொல்லுப்பான்னு அப்படின்னு கேட்குறாங்க. அச்சச்சோ, எங்களுக்கு அதெல்லாம் சொல்கிற அளவுக்கு தகுதி இல்லைங்க, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஏதாவது வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து
ஆஹா, சாரி, நான் ஒரு வார்த்தை விட்டுட்டேன். அதான் ஃபர்ஸ்ட் அவர் வந்து மோட்சம் கிடைக்குமான்னு கேட்குறாரு. அப்போ வந்து இல்ல அது எங்களுக்கு தெரியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா 2வது கேள்வியா கேட்பாரு. என்னோட மரணம் வந்து சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ மரணம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 24 மணி நேரத்துல இருக்கு 48 மினிட்ஸ்ல இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவர் என்ன பண்றாரு, இப்போ வந்து தேவலோகத்துல இருந்தாரு இல்லையா? தன்னுடைய அரசாட்சிக்கு வராரு. டிராவலிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 24 நிமிஷம். தன்னுடைய அரசாட்சிக்கு வந்தாரு. மித்த இருக்குது 24 நிமிஷத்துல வந்தாரு, குளிச்சாரு, பத்மாசனத்துல உட்கார்ந்தாரு. அந்த 12 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல ஃபுல்லா தாமரை திருவடியில தியானம் பண்ணாரு. கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போய் சேர்ந்தார். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து மனசை வந்து திடப்படுத்தணும். கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்துக்கணும். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்களுடைய கதையை பார்த்தோம். அதுல வந்து வீழ்ச்சி அடைந்தவர்கள் பார்த்தோம், வீழ்ச்சி அடையாதவர்கள், கடவுளுடைய திருநாட்டை சேர்ந்தவர்களையும் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுல நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம கடவுளை வந்து பக்தி பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு வந்து 2வது அத்தியாயம் முடிச்சிட்டோம். நம்ம நாளைக்கு வந்து 3வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय जय नामाचार्य हरिदास ठाकुर की, जय जगत गुरु श्रील प्रभुपाद की, जय श्रीमद् भगवद गीता की, जय जय हरे कृष्णा महामंत्र की, जय जय all glories to assembled devotees. जय हरे हरि हरि कृष्णा. बोल All glories to Guru and Gauranga. Hare Krishna. Nitai Gaura Premanande. Hari Hari Bol. மறுபடியும் நாளைக்கு மீட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.